வணக்கம், இது உங்கள் Agri Tech சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். இதற்காக நம்ம எந்த ஒரு சார்ஜஸும் வாங்க போகிறது இல்லைங்க. வாங்க இன்றைக்கி எந்த டிராக்டர் சேல்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிவராஜ் 735 எஃப்இங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, எந்த இடத்துல இருக்குது, ப்ரைஸு எல்லாமே தெரியும். நிறையா பேர் வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணி திரும்பவும் நான் சொன்ன வீடியோவில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் திரும்ப என்கிட்ட கேட்குறீங்க. தயவு செஞ்சு வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 ரிஜிஸ்ட்ரேஷனு. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்லோஸ்கோர் இன்ஜினுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு. பிரேக்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. இந்த டிராக்டரோட பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 சைஸ் டயருங்க. டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60லேருந்து 70% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70லேருந்து 80% இருக்குமே. 4மே ஒரிஜினல் டயர் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டரோட பெயிண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. டிராக்டரில் சேர்ந்து எக்ஸ்ட்ரா பெட்டிங் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு வருதுங்க, ஊக்குப்பட்டு வருது, பம்பர் வருது. டிராக்டரில் லோன் இல்லைங்க. புக்கு கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நண்பர்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். எந்த ஒரு வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட டிராக்டர்ஸ் மற்றும் டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்டை சேல்ஸ் பண்ண விருப்பம் பண்ணினா நம்மளோட சேனல் காண்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸை தெளிவாக டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரை சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். இந்த மகேந்திரா 735 டிராக்டர் இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேனி மாவட்டத்தில் இருக்குங்க. டிராக்டரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,65,000 சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் மேலே கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.